ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரகவி சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் தோட்டத்தில் எப்படிலாம் செடி வளர்க்கலாம், என்ன மாதிரி மண்ணெலாம் போடலாம், இந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Hello honey bunny, hello I'm a dumpling, hello honey bunny, hello something. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பப்பாளி மரம். இந்த பப்பாளி மரத்தோட ஃப்ரூட் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு மாம்பழம் மாதிரியே இருக்கும், அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். ஆல்ரெடி நாங்கள் ஒரு பப்பாளி மரம் வச்சுருந்தோம். ரொம்ப பெருசானனால அதை வெட்டிட்டோம். நாங்கள் திருப்பி வைக்கவே இல்லை, அதுவே இவ்வளோ சீக்கிரம் வளர்ந்துருச்சு. எங்களுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாவக்காய். இந்த பாவக்காய் வந்து நாங்கள் ஆல்ரெடி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு இலை தான் இருந்துச்சு. திரும்ப வந்து இன்றைக்கி பார்க்கும்போது 2 இலை அழகாக விட்டுருந்துச்சு. உங்களுக்கு நான் திரும்ப எடுத்தேன் காமிக்கிறதுக்காண்டி. அடுத்து நம்ம கொத்தமல்லி இலை பார்க்க போகிறோம். இதுவும் வந்து லைட்டாக விதை போட்டிருந்தோம், அழகாக வந்து அதுவே முளைச்சி நிற்கிது. இது வந்து பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி கீரைலாம் போடும்போது நிறைய அதுவே தழைஞ்சு வரும். இது வந்து செம்பருத்தி செடி. இந்த கலர் வந்து பிங்க் கலரில் இருக்கும், ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆல்ரெடி நிறைய பூத்து நான் எடுத்திருக்கேன். அழகாக அந்த மாதிரி பச்சை பச்சைன்னு இருக்கும். நம்ம வந்து தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வெள்ளரிக்காய். இங்கே வந்து விதை போட்டு லைட்டாக தான் 1-2 இலை அங்கங்கே முளைச்சிருந்துச்சு. திரும்பி வந்து நாங்கள் தண்ணி ஊற்ற ஒரு 3 நாள்லேயே வந்து நிறைய இலை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் அதே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வந்து செடி வைக்கும் போது இந்த மாதிரி குழி நல்லா பறிச்சுட்டு மேலே வந்து மெத்தலை வைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து வளரும். இது வந்து வேப்பம் புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க. வேப்பங்கொட்டை அப்புறம் வந்து மண் இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து நம்ம வந்து நல்லா வந்து செடிக்கு போடும்போது ரொம்ப சூப்பராக வந்து செடி வளரும். இந்த மாதிரி மேலே போட்டு நல்லா வந்து மெத்தி வைக்கணும். அப்போ வந்து நம்மளுக்கு செடியில் எந்த பூச்சி அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சூப்பராக வளரும். இது பேர் வந்து குப்பை மண். இது வந்து சாணம் அப்புறம் வந்து வேஸ்ட் ஃபுட்டு இந்த இதில் வந்து தயாரிக்கிறாங்க. இது வந்து வெளியில் எங்கே கேட்டாலும் கிடைக்கும். இது கூட வந்து வேப்பம் புண்ணாக்கையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம உரமாக போடும்போது ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு செடி வளரும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இப்போ பாருங்கள், எல்லா செடி அப்புறம் வந்து நம்ம குட்டி குட்டி கீழே விதை போட்டிருக்கோம்ல, அங்கெல்லாம் வந்து அழகாக அப்படி தூவி விட்டாலே சூப்பராக வந்து முளைச்சிரும். பாருங்கள், அன்றைக்கி நாங்கள் அப்படி தூவி விட்டோம். அடுத்து பார்த்தா நிறைய அழகாக குட்டி குட்டி குட்டியாக எல்லாம் சூப்பராக வந்துருச்சு. அடுத்து எங்களோட ஃபேவரெட் வாழை மரம். எங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லைன்னா வந்து பொங்கல் ஃபங்க்ஷன், தீபாவளி எத்தனை நாள் சரி நம்ம ஏதாவது சமைக்கிறோன்னா உடனே நாங்கள் எங்கள் வீட்டு வாழை மரத்தை தான் வெட்டுவோம். அவ்வளோ எல்லாம் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து மல்லிகைப்பூது. ஃபஸ்ட்டு நான் வீடியோ எடுக்கும்போது முட்டை எதுவுமே விட்டலை, ஆனால் ரொம்ப சூப்பராக நல்லா குண்டு மல்லின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி வரும். நான் அப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தப்ப 3 முட்டை விட்டுருந்துச்சு. ஸோ உங்களுக்காண்டி அந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அரை நெல்லிக்காய். இதோட ஸ்மெல்லே வந்து சூப்பராக இருக்குது, பார்க்கவே அழகாக பச்சை பச்சைன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய். வெண்டைக்காவும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி விதை போட்டோம்னா அழகாக குட்டி குட்டியாக முளைக்கும். இது வந்து லெமனு. சான்ஸே இல்லைங்க, இந்த ஸ்மெல் வந்து வேறு எந்த இதுலேயும் நான் பார்த்ததில்லை. மேக்ஸிமம் அதோட இலையை நான் பிச்சு மோந்து பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் காய் முளைச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதுலேயும் நம்ம வந்து உரம் போட்டுக்கலாம். அடுத்து வந்து கருவேப்பிலை. மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் கருவேப்பிலை வச்சுருப்பாங்க. இது வந்து அரைக்கீரை, கூடவே வந்து தண்டங்கீரையும் இருக்குது. இது பேர் வந்து ஆரச் ஹவுஸ் பிளான்ட்னு சொல்லுவாங்க. நம்ம ரூமில் வந்து வைக்கலாம். ரொம்ப வந்து அழகாக இருக்கும், பார்க்கவே ஒரு மாதிரி ப்ளசன்ட் ஃபீலிங் கொடுக்கும். அதுக்காண்டி வச்சுருக்கிறது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட குட்டி தோட்ட வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது ஃபுல்லாக வந்து பராமரிக்கிறது என்னோடய அண்ணி தான். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.